வெல்கம் டு உமாஸ் கிச்சன். வணக்கம், வெல்கம் டு உமாஸ் கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய ப்ரேயர் என்றைக்கும் இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன செய்யலான்னா, நாங்கள் இங்கெல்லாம் இந்த கொரோனா வைரஸ் இருக்கிறதுனால சுக்கு காப்பி குடிக்கணும் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் சுக்கு காப்பி இங்கே வந்து எங்கேயும் கிடைக்காது. இங்கே ஒரு தமிழ் கடை இருக்குது, சுந்தரம் ஸ்டோருன்னு சொல்லிட்டு, ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ நான் வந்து 45 வருஷம் அதுக்கு முன்னாடி இருந்துருக்கு. எல்லா பொருளும் நம்ம தமிழ்நாட்டு பொருள் எல்லாமே கிடைக்கும். கருப்பட்டி முதல் கொண்டு திப்பிலி எல்லாமே கிடைக்கும். ஆனால் இப்போ போய் கேட்டதுக்கு சுக்கு காப்பியே வரது இல்லைங்களா. வந்தாலும் உடனே அவங்க ஃபேமிலி அந்த வேலை செய்கிறவங்க அவங்களே எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, இது வந்து சேல் பண்ணவே முடியல, நாங்களே எடுத்து அது குடிக்கிறதுக்கு. ஏன்னா நாங்கள் எல்லாம் வேலை பண்ணுறவங்க, அதனால் 3-4 தடவை நாங்கள் இந்த சுக்கு காப்பி தான் குடிக்கிறோம், இந்த மால் வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணேன், சரி வீட்டிலையே கொஞ்சம் சுக்கு காப்பி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சுக்கு காப்பியோட பவுடர் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு தடை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி, அப்புறம் இவ்வளோ துண்டு இஞ்சி, சுக்கு. இது வந்து தட்டிக்கணும், ஏன்னா இப்படி போட்டு வறுக்க முடியாது, தட்டிக்கணும். இது வந்து குருமிளகு, இது வெள்ளை குருமிளகு. இது ரெண்டும் சேர்த்துனா இதில் பாதி வருது, இவ்வளோ தூரம். அதாவது இப்போ நம்ம இவ்வளோ சுக்கு காப்பிக்கு இவ்வளோ எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நம்ம குருமிளகு எப்படியும் ஒரு இவ்வளோ போடுவோம், இவ்வளோ போடுவோன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி, இது வெள்ளை குருமிளகு, ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு வருது இது. அப்போது இதில் வந்து ஒரு 2-3 திப்பிலி வச்சுருக்கேன். திப்பிலி வைக்கணும்னு இல்லை, ஆனால் திப்பிலி வச்சா இந்த ஜலதோஷத்துக்கு, தொண்டை எரிச்சல், சளி, இருமலுக்கெல்லாம் நல்லது. அதனால் நான் 4 திப்பிலி வச்சுருக்கேன். இது எல்லாம் என்ன பண்ண போகிறேன், இதை தட்டிட்டு லைட்டாக வடச்சட்டியில் வறுக்க போகிறேன். வாங்க வறுக்கிறது பார்க்கலாம். வடச்சட்டி வச்சுருக்கேன். காஞ்ச பிறகு இந்த தனியா, மிளகு, சுக்கு, இந்த திப்பிலி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் நம்ம சூடு பண்ணிக்கணும். வறுத்து பொடிச்சாதான், கொஞ்சம் வறுத்து பொடிச்சாதான் நல்ல மணமாக இருக்கும். காப்பி இது வறுத்துட்டு ஆற வச்சு பொடிச்சுக்கணும். இதுதான் சுக்கு காப்பி. அந்த சுக்கு காப்பி நீங்கள் வைக்கும்போது என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு கிளாஸ் வேணும்னா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி கொதிக்கும் போது பனங்கருப்பட்டி போடுங்க. பனங்கருப்பட்டி நான் காமிச்சு தரேன். இது வறுத்த பிறகு அது போட்டு கரைஞ்சி நல்லா கொதிக்கும் போது இது வந்து முதல் போட்டு பாருங்கள், எவ்வளோ உங்களுக்கு காரம், 1/2 ஸ்பூனோ 3/4 ஸ்பூனோ போட்டு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த தடவை போடும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா கொதிக்கணும். இந்த 1.5 கிளாஸ் 1 கிளாஸ் அளவு கொஞ்சம் வத்தணும். அப்போ தான் அதோடைய எசன்ஸ் இறங்கும். இது ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் சூடு பண்ணால் போதும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கினா தான் நமக்கு நல்லது. நீங்கள் ஒரு குண்டானில் காப்பி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ கொஞ்சம் சூடு பண்ணி இந்த குளிர் காலத்தில், மழை நேரத்தில் இந்த கொரோனா வைரஸ் வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ரொம்ப நல்லது குடி. முடிஞ்சால் நீங்கள் சுக்கு காப்பி குடிக்காதவங்க கொஞ்சம் காப்பி தூள் கூட போட்டுக்கலாம். அதில் ரொம்ப நல்லது, தொண்டைக்கெல்லாம் இதமாக இருக்கும். இது குடிச்சு பழகிட்டோம்னா நமக்கு இதே தான் கேட்கும். கொஞ்சம் சூடாகட்டும் போகிறோம். இது ஆற வச்சுட்டு, இது நல்லா ஆறிடுச்சு. வறுத்து வச்சோம் இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம ஜாரில் போட்டு அடைக்கணும். கொஞ்சமாக நமக்கு இப்போ ஒரு 4 நாளைக்கு வேணும்னா ஒரு இவ்வளோ நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்தால் போதும். ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் மேலே ஒரு இவ்வளோ ஒரு 4 நாளைக்கு வரும். ஒரு இவ்வளோ எடுத்துட்டு கொஞ்சோண்டு 1/2 டீஸ்பூன் மட்டும் குருமிளகு போடணும். அப்புறம் சுக்கு இவ்வளோ வேண்டாம், இது கொஞ்சம் இவ்வளோ போட்டு செய்யலாம். இது நான் கொஞ்சம் எச்சாவே வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன பொண்ணு டெல்லியில் இருக்க, அதுக்கு வேணும்னு சொல்லிச்சு. யாரோ போனால் கொஞ்சம் கொடுத்து விடலான்னு. அதிகமாக செஞ்சு வைக்கக்கூடாது, மனம் போயிடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக
ஒரு 15 நாள் 20 நாளைக்கு அப்படி செஞ்சு வச்சா நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வரேன். நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, இந்த சுக்குமல்லி காப்பி இந்த இவ்வளோ வந்திருக்கு பாருங்க, நல்ல மணமாக இருக்குது. நம்ம ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும் ஒரு ஆளுக்கு. முதல் அந்த இது எப்படி பண்ணணுன்னா நான் சொன்னேன், மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு கப்பு தண்ணி வேணும், காப்பி வேணும்னா 1.5 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. அதில் முதல்ல இவ்வளோ போட்டு பாருங்கள். உங்களுக்கு காரம் சரியாச்சுன்னா அதே மாதிரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அது கொதிக்கும்போது பனங்கற்பட்டி அது நான் காமிக்கிறேன். இப்போ பனங்கற்பட்டி நம்ம பனைமரத்துலேருந்து செய்கிறது, இது ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். அதனால் அந்த தண்ணியில் இது கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ தித்திப்பு வேணுமோ இதை உடச்சிட்டு ஒரு சின்ன பீஸ் அதுக்குள்ளே போடுங்க. அதுவும் இது நல்லா கொதிக்கணும். கொதித்து 1.5 கிளாஸ் உள்ளது 1 கிளாஸ் ஆன பிறகு நீங்கள் வடித்து குடிச்சிக்கலாம். நல்லா இதமாக கொஞ்சம் சூட்டோடு குடிங்க, அப்போ தான் இந்த தொண்டையில் இருக்கிற கிருமியெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். இதை குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதுதான் வேணும்பீங்க. ஒரு குண்டானில் நிறையா தண்ணி போட்டு இந்த மாதிரி சுக்கு காப்பி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ 2 முடக்கு குடிச்சிக்கிட்டா கூட தெம்பாக இருக்கும். எந்த நோய் கிருமிகளும் நம்மளை தொண்டையில் அண்டவே அண்டாது. இது உடல் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அதனால் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை, டேக் கேர்.